இப்ப நம்ம டிவி வாங்கினோம்னா எல்லாருமே சொல்றாங்க ஸ்டெபிளைசர் வைக்கணும்ட்டு. இப்ப வர எல்இடி, எல்சிடி, ஸ்மார்ட் டிவி இது எல்லாத்துக்குமே ஸ்டெபிளைசர் தேவையா? கண்டிப்பா தேவையில்லைங்க. ஏன்னா இப்ப வர டிவிலே எஸ்எம்பிஎஸ்னு ஒன்று வந்துருது. அந்த எஸ்எம்பிஎஸ் ஸ்டெபிளைசர் செய்யற வேலையை செஞ்சுது. அதிகமான வால்டேஜ் வரும்போது சரௌண்ட் பண்ணிடுது, கம்மியான வால்டேஜ் வரும்போதும் சரௌண்ட் பண்ணிடுது. அது மட்டும் இல்லாம வால்டேஜ் தேவைங்கிறப்ப அதுவே வால்டேஜ் அதிகப்படுத்தி கம்மிப்படுத்தி கொடுக்குது. அப்படிங்கிறப்ப இப்ப வர டிவிக்கு, லேப்டாப்ஸ், கம்ப்யூட்டர்ஸ் இது எதுக்குமே ஸ்டெபிளைசர் தேவையில்ல. இந்த ஸ்டெபிளைசர் ஃப்ரீன்னு சொல்லி இந்த ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் வருது, ஏர் கண்டிஷனர் வருது, இது எல்லாத்துலயுமே இந்த எஸ்எம்பிஎஸ் தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஸ்டெபிளைசர் ஃப்ரீங்கிற இடத்துல நீங்க ஸ்டெபிளைசர் வைக்க தேவையில்ல. ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.